சார் அங்கே ஹேச்சிங் பற்றி சொன்னீங்க, அப்புறம் உங்கள் ப்ரீடிங் ஸ்டாக் பற்றி சொன்னீங்க. இப்போ இது வந்து ஹேட்ச் பண்ண எங்களுடைய சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆனதுக்கு அப்புறம் கொண்டு வந்து இங்கே வந்து அதுக்கு வந்து வெப்பம் கொடுத்து வளர்த்தது. அதாவது தாய்க்கோழி எப்படி வெப்பம் கொடுத்து வளர்த்தது அந்த மாதிரி நாங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து இதுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் பல்புக்கு எல்லாம் ஹீட் கொடுத்து நாங்கள் வளர்த்துறோம். அப் டு பார்த்தீங்கன்னா ஒரு 15 days வரைக்கும் அதில் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷனை பொறுத்து 6 நாள்ல இருந்து 15 நாள் வரைக்கும் ஹீட் தேவைப்படும். இப்போ அப்படி நீங்கள் வந்து ஆக்சுவலி சிக்ஸ் அப்படியே கொடுத்துட்றீங்க? அப்படியே கொடுத்துட்றோம். அது என்ன ரேட் கொடுப்பீங்க? அங்கே வந்து கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசில் கிராஸ் 50 ரூபான்னு கொடுக்குறோம். நாட்டுக்கோழி சுத்தமான நாட்டுக்கோழி 60 ரூபான்னு கொடுக்குறோம். கடக்நாத் நம்மகிட்ட இல்லை சார். கடக்நாத் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இங்கே வளர்த்துறீங்க? ஆமாம், இங்கே நாங்கள் வளர்த்துறோம். வளர்த்தி அதுக்கப்புறம் ப்ரீடிங் ஸ்டாக் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போவும் கொடுக்குறோம். வளர்த்து பார்த்து அது ப்ரீடிங் இனவர்த்திக்கு தேவையானவங்க பிடிச்சிட்டு போவாங்க. சரி, அது போக மீதி இருக்கிறத மீட்டுக்கு விற்றுருவோம். மீட்டுக்கு விற்றுருவோம். ஆமாம். இப்போ நீங்களே வளர்த்ததுக்கு எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? நாங்கள் வளர்த்தி கொடுத்தோம்னா ஒரு சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் 25 குஞ்சு வரைக்கும் வளர்த்தணும்னா 30 நாளைக்கு வந்து ஒரு குஞ்சுக்கு வந்து 50 ரூபா வரும். ஆவரேஜாக 50 ரூபா வரும். 30 டேஸ்க்கு ஃபீடிங், லைட்டிங், எல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்து. அதுக்கப்புறம் அவங்க போய் வெளியே வளர்த்திக்கலாம். இது வேக்சினேஷன் போட்டுருவோம். வேக்சினேஷன் போட்டுருவோம். 2 வேக்சின் போட்டுருவோம். என்னென்ன ஆன்டிபயோட்டிக் ஏதாவது வேணும்னு கொடுத்துருவோம். வேக்சின் லசோட்டா, F1 லசோட்டா அந்த மாதிரி கொடுத்துருவோம். எந்த பீரியடு? 7வது நாள் 28வது நாள். இது வந்து ஏற்கனவே கொடுத்து வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஓகே, ப்ரீடிங் ஸ்டாக்னா என்ன ரேட் இது? ஸோ ப்ரீடிங் ஸ்டாக்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதான் 250 கிராம் டே ஓல்டாக கொடுக்குறோம். இல்லைன்னா 250 கிராம் வெயிட் வந்ததுன்னா 175 ரூபான்னு கொடுக்குறோம் ப்ரீடிங் ஸ்டாக். ஆமாம். 350 கிராம் வந்ததுன்னா 200 ரூபான்னு கொடுக்குறோம் ஒரு குஞ்சினுடைய விலை. சரி. 500 கிராமுக்கு மேலே போயிட்டா கிலோ 400 ரூபான்னு கொடுக்குறோம். ஒரு 800 கிராம் 900 கிராம் வரைக்கும் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணுவோம். இது என்னென்ன நாட்டு வெரைட்டி வச்சுருக்கீங்க? அசில் இல்லை, அதாவது அசில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் அசில் கிராஸ் ஆகிடுச்சு. பொதுவாக இந்த பக்கம் இருக்க சுத்தமான நாட்டுக்கோழி. அது இல்லாமல் இப்போ ஒரு புது வெரைட்டி அசில் கிராஸ்னு ஒரு வெரைட்டி வந்திருக்கு. அந்த வெரைட்டியும் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது எத்தனை நாளுக்கு? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/3 பிறந்தது. 11/3 11/4 11 கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகுதுங்க. இப்போ இதெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க ப்ரீடிங்காக. இது ஆக்சுவலாக இது சண்டைக்கோழி. இது வேற ஒருத்தருக்கு அவர் வளர்த்த கொடுத்துருக்காரு. இப்போ சண்டைக்கோழி ப்ரீடிங்க்கு வருது. சண்டைக்கோழி வேறு ரேட்டுங்களா? அது வேறு. அது சண்டைக்காரன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது நம்ம விற்கிறது இல்லை. அவங்க கொஞ்சம் முட்டை கொண்டு வந்து கொடுத்து இங்கே குஞ்சு பறித்து கொஞ்சம் இங்கே வளர்த்தி எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு எங்களுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க, பே பண்ணிடுவாங்க. இப்போ அவங்க போய் வளர்த்து அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க பண்ணிக்குவாங்க. அவங்க பண்ணிக்குவாங்க. இது ஏதாவது தனி ப்ரீடாக இருக்குங்களா இல்லை இது அசில் தான்? அசில் கலப்பு. அவ்வளோதான். கலப்புனா அது பழைய காலத்தில் கலந்தது சண்டைக்கோழி ரகம் வருது. நமக்கு அதை பற்றி அவ்வளோவா தெரியல. ஓகே. இது தவிர மற்றது எல்லாமே நாட்டுக்கோழி. நம்ம நாட்டுக்கோழி ப்ரீடிங்காக வளர்த்துது. ப்ரீடிங்காக, கறிக்காக எல்லாம் கலந்துருக்கு. இப்போ இது ப்ரீடிங் செலக்ட் பண்ணிட்டீங்களா? மிக்ஸ் தான் கறிக்கு? ஆமாம் ஆமாம். ப்ரீடிங் செலக்ட் பண்ணால் மீதிலாம் கறிக்கு. இதுலேயே வாட்டர் நிப்பல் வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு அதில் தானே தண்ணி குடிச்சிருக்கு. ஃபீடரும் உள்ளே இருக்குது. ஃபீடும் உள்ளே இருக்குது. இது எத்தனை நாள் குஞ்சுங்க? இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 நாளில் இது பிறந்தது. அதில் ஒரு 13, இதில் ஒரு 5 18 நாள் ஆகுது இந்த குஞ்சுங்க. ஆமாம் ஆமாம். என்ன வெயிட் இருக்கும்? வெயிட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிராம் வரைக்கும் இருக்கும்.